ஹே காய்ஸ், வெல்கம் டு விக்கி ஃபுட் பாயிண்ட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மரக்கடையில் இருக்கிற சீப் அண்ட் பெஸ்ட்டு வந்திருக்கும். இதோட பிரான்ச் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா காந்திபுரத்தில் இருக்குது. இது அவைலபிலிட்டி அங்கேயும் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் இந்த பிரான்ச் தான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண பிரான்ச். இங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணிலேருந்து நான்வெஜ் ஐட்டம் எல்லாமே குவான்டிட்டி வைஸும் சரி குவாலிட்டி வைஸும் வேறு லெவலில் இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல, சீட்டிங் கிடைக்கல. இப்போ தான் நாங்கள் மாதிரி லஞ்ச் ட்ரை பண்ணலாம் சொல்லி வந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா நான் பிரியாணி ஆர்டர் பண்ணி தான், பிரியாணி கூட பார்த்தீங்கன்னா சில்லி அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி தான், அது கூட பரோட்டா ஆர்டர் பண்ணி தான். எல்லாமே குவாலிட்டி வைஸும் சரி குவான்டிட்டிஸும் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. பட் பரோட்டா கொடுக்குற சால்னா மட்டும் எங்களுக்கு பெருசாக கட்டுப்படி ஆகலை. ஏன்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சு, ரைத்தாவும் அதே மாதிரி. பட் மற்றபடி மெயின் டிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோர்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் மஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குவாலிட்டி வைஸும் சரி குவான்டிட்டி வைஸ் மஸ்ட்டு ட்ரை பண்ணி சீப் அண்ட் பெஸ்ட்டில். தேங்க்யூ கைஸ், பாய்.